நாட்டுக்கோழி ரசம் என்னோடய பாட்டி ஸ்டைலில் நான் வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் வர கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகா ட்ரையாக ஃப்ரை பண்ணி தனியாக ஆற வச்சுருங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணி 10 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 20, ஒரு துண்டு இஞ்சி நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி சீரகம் மிளகெல்லாம் பவுட்ரு பண்ணி அதோடையே இந்த சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி கலவையாக எடுத்து வச்சுருங்க. குக்கரில் ஒரு 80% நாட்டுக்கோழியை பாயில் பண்ணி அதை ஆற விட்டுருங்க. கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணி சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. அரைச்சி வச்சுருந்த நம்ம இந்த கலவி இது கூட ஆட் பண்ணிக்கிங்க. ஆற வச்சுருந்த சிக்கனை 1க்கு 2 தட்டி எடுத்துருங்க. இல்லை மிக்ஸி ஜாரில் ஒரு திருப்பு, ரொம்ப திருப்பாமல் ஒரே ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுவும் எல்லாம் சேர்ந்து தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா கலக்கி 2 விசில் விட்டு இறக்குற பக்குவத்தில் மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க.